காட்டில் ஜிங்கு என்ற ஒரு வண்ணமயமான குரங்கு இருந்தது. அவனுக்கு நடனம் என்றால் உயிர். ஆனால் அவன் ஆடும்போது எல்லாம் தடுமாறுவான். ஒரு நாள் காட்டின் வருடாந்திர நடன விழாவிற்காக எல்லோரும் தயாராகி வருவதை ஜிங்கு பார்த்தான். தானும் ஒரு அருமையான நடனமாட வேண்டும் என்று ஆசைப்பட்டான். மேடையில் ஏறிய ஜிங்கு ஒரு பெரிய சுழற்சி செய்ய முயன்றான். அப்போது அங்கே இருந்த ஒரு வாழைப்பழத்தோலில் வழுக்கி பழ அலங்காரங்களுக்குள் உருண்டு விழுந்தான். பழங்கள் எல்லாம் காற்றில் பறந்து ஒரு புதிய நடனத்தை உருவாக்கியது. அவனது இந்த தடுமாற்றமான நடனத்தை அனைவரும் கண்டு சிரித்தனர். ராஜா யானை இதை வாழைப்பழ டான்ஸ் என்று அறிவித்தது. எல்லோரும் ஜிங்குவுடன் சேர்ந்து ஆடி மகிழ்ந்தனர்.